Hello friends, welcome to Shree's Elite Kitchen. இன்னைக்கு நம்ம புலிக்காய்ச்சல் எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். எப்படி செய்யலாம்னு முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இந்த ஸ்லைட்ல இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு பவுல்ல 100 கிராம்ஸ் புளி எடுத்திருக்கேன். அதை அந்த பவுல்ல போட்டுட்டு வார்ம் வாட்டர் ஊற்றி சோக் பண்ணிக்கலாம். புளி எப்போவுமே நல்லா ஊறணும். ஊறினாதான் திக் பல்ப் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம் புளியை. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா மேஷ் பண்ணி இதோட பல்ப் திக் பல்ப்பை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஃபில்டர் பண்ணி. புளி தண்ணி நல்லா திக்காக இருக்கணும். இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எப்போவுமே நல்ல வாசனை கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. புளிக்காய்ச்சலும் நல்ல டேஸ்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரியணும். ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரிஞ்ச உடனே 12 ரெட் சில்லி எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 15 ரெட் சில்லி எடுத்துக்கலாம். ஏன்னா வேற எந்த பொடியும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு ரெட் சில்லி மட்டும்தான். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி அதில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு அப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. இப்படி இது கொதிக்கணும். ஸ்லைட்டா திக்கார வரைக்கும் இது கொதிக்கணும். இப்படி லைட்டா திக்காகும் போது நம்ம கொஞ்சமா வெல்லம் சேர்த்துக்கிறோம். இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்படி இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த புளிக்காய்ச்சல் கொதிக்க கொதிக்க இப்படி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ அது வெளியில தெரிக்கும். அந்த ஸ்டேஜ்ல மூடி வச்சு லோ மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு. 3/4 பாகம் வெந்துடுச்சு புளிக்காய்ச்சல். இந்த ஸ்டேஜ்ல வெந்தயத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம இந்த வெந்தய பொடி இந்த ஸ்டேஜ்ல தான் சேர்க்கணும். முதல்ல சேர்த்தோம்னா புளிக்காய்ச்சல் கொஞ்சம் கசப்பு தன்மை கொடுத்துடும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கறதுனால வாசனையாகவும் இருக்கும். இப்போ ரோஸ்டட் cashews and peanuts சேர்த்துக்கலாம். மறுபடியும் கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல சிம்ல வச்சு கொதிக்க விட்டீங்கன்னா இது ரெடி ஆயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா திக்காயிடுச்சு. புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில வரணும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது நல்லா வாசனையா நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்ரீஸ் எலைட் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.